பெரியவா சரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றன. இன்றைய எமது நிகழ்ச்சிகள் நித்திய குரு பாதுகா பூஜா, ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளிவடிவம், ஆன்மீக உரை, மகா பெரியவா மகிமை, உபன்யாசம், பெரியவா சரணம். பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி நித்திய குரு பாதுகா பூஜை. शुक्लां भरतरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये. ममोपात्त समस्त दुरिदक्षयद्वार श्री परमेश्वर प्रीत्यर्थं गुरुप्रसाद सिद्ध्यर्थं गुरुप्रीत्यर्थं गुरुपादपूजां अद्य करिष्ये. गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः. अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्. सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्. एल्लोरुम् गुरुव பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ओम श्री कांची काम कोटि पीठाधीश्वराय नमः. श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती गुरुभ्यो नमः. सन्यासाश्रम शिखराय नमः. काशाय दंडधारिणे नमः. सर्वपीठापहारिणे नमः. स्वामीनाथ गुरवे नमः. करुणासागराय नमः. जगदाकर्षण शक्तिमते नमः. सर्वचराचर हृदयस्थाय नमः. ओम भक्त परिपालक श्रेष्ठाय नमः. धर्म परिपालकाय नमः. श्री जयेन्द्र सरस्वत्याचार्याय नमः. श्री विजयेन्द्र सरस्वती पूजिताय नमः. शिवशक्ति स्वरूपाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. ब्रह्म विष्णु शिवैक स्वरूपाय नमः. कांची क्षेत्रवासाय नमः. कैलाश शिखरवासाय नमः. स्वधर्म परिपोषकाय नमः. चातुर्वर्ण संरक्षकाय नमः. लोकरक्षण संकल्पाय नमः. ओम ब्रह्मनिष्ठा पराय नमः. सर्व पापहराय नमः. धर्मरक्षक संतुष्टाय नमः. भक्तार्पित धन स्वीकर्त्रे नमः. सर्वोपनिषत् सारज्ञाय नमः. सर्वशास्त्र गम्याय नमः. सर्वलोक पितामहाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. नानाविध पुष्पार्चितपदाय नमः. रुद्राक्ष क्रीडधारिणे नमः. भस्मोद्धूलित विग्रहाय नमः. सर्वज्ञाय नमः. सर्वचराचर व्यापकाय नमः. अनेक शिष्य परिपालकाय नमः. मनश्चांचल्य निवर्तकाय नमः. अभयहस्ताय नमः. भयापहाय नमः. यज्ञपुरुषाय नमः. यज्ञानुष्ठान रुचिप्रदाय नमः. यज्ञसंपन्नाय नमः. यज्ञसहायकाय नमः. यज्ञफलदाय नमः. यज्ञप्रियाय नमः. उपमानरहिताय नमः. स्फटिक तुलसी रुद्राक्ष हारधारिणे नमः. चातुर्वर्ण समदृष्टये नमः. ऋग्यजिस्साम अथर्वणादि चतुर्वेद संरक्षकाय नमः.
दक्षिणामूर्ति स्वरूपाय नमः, जाग्रत स्वप्न सुषुप्ति अवस्थातीताय नमः, कोटि सूर्य तुल्य तेजोमय शरीराय नमः, साधु संग संरक्षकाय नमः, अश्वगज गोपूजा निर्वर्तकाय नमः, गुरुपादुक पूजा तुरंतराय नमः, कनकाभिषिक्ताय नमः, स्वर्ण बिल्वदल पूजिताय नमः, सर्वजीव मोक्षदाय नमः, मूक वाक्तान निपुणाय नमः, नेत्र दीक्षादानाय नमः, द्वादश लिंग स्थापकाय नमः, गान रस प्रियाय नमः, ब्रह्मज्ञानोपदेशकाय नमः, सकल कला सिद्धिताय नमः, चातुर्वण्य पूजिताय नमः, अनेक भाषा संभाषण कोविताय नमः, अष्ट सिद्धि प्रदायकाय नमः, ओम श्री शारदामड सुस्थिताय नमः, नित्यान्नदान सुप्रीताय नमः, प्रार्थना मात्र सुलभाय नमः, पादयात्रा प्रियाय नमः, नानाविध मत पंडिताय नमः, श्रुति स्मृति पुराण ज्ञाय नमः, देव यक्ष किन्नर किंपुरुष पूज्याय नमः, श्रवणानंद कर कीर्तये नमः, दर्शनानंदाय नमः, अद्वैतानंद भरिताय नमः, अव्याज करुणामूर्तये नमः, शैव वैष्णवादि मान्याय नमः, श्री शंकराचार्याय नमः, दंड कमंडलोहस्ताय नमः, वीणा मृदंग सकलवाद्य नाथ स्वरूपाय नमः, रामकथा रसिकाय नमः, वेद वेदांग आगमादि सकल कला सदस प्रवर्तकाय नमः, हृदय गुहाशयाय नमः, शतरुद्रीय वर्णित स्वरूपाय नमः, केदारेश्वरनाथाय नमः, अविद्यानाशकाय नमः, निष्काम कर्मोपदेशकाय नमः, लघुभक्ति मार्गोपदेशकाय नमः, लिंग स्वरूपाय नमः, सालग्राम सूक्ष्म स्वरूपाय नमः, कालड्यां शंकर कीर्ति स्तंभ निर्माणकर्त्रे नमः, जितेन्द्रियाय नमः, शरणागत वत्सलाय नमः, श्रीशैल शिखरवासाय नमः, डमरुकनाद विनोदाय नमः, वृषभारूढाय नमः, दुर्मद नाशकाय नमः, आभिचारिक दोषहर्त्रे नमः, मिताहाराय नमः, मृत्युमोचक शक्त्याय नमः, श्री चक्रार्चन तत्पराय नमः, दासानुग्रह कारकाय नमः, अनुराधा नक्षत्र जाताय नमः, सर्वलोक ख्यातशीलाय नमः, वेंकटेश्वर चरण पद्म षट्पदाय नमः, श्री महात्रिपुर सुंदरी समेत श्री चंद्रमौलीश्वर पूजा प्रियाय नमः, श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती सद्गुरु परब्रह्मणे नमः, गुरुभ्यो नमः, परम गुरुभ्यो नमः, परमेष्टि गुरुभ्यो नमः, परात्पर गुरुभ्यो नमः, गुरु परंपराभ्याम नमः, गुरु पादुकाभ्याम नमो नमः। அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவாவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ
குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரியவாசரம் பெரியவா சரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளி வடிவம். அளிப்பவர் ஸ்ரீமதி உமா சங்கர் அவர்கள். தேனினும் இனிய சொல்லான் தீச்சுடன் மேனி கொண்டான் ஊனுயிர்க்குயிரதான ஒன்றினை கலந்து நின்றான். ஏன் இனி கவலை நெஞ்சே இன்றுனக் அருள் செய்தான் இஞ்ஞானவான் காமகோட்டி நாதனை நம்புவோமே. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. மகாபிரியவாளின் உபன்யாசங்களை ரா கணபதி அண்ணா தெய்வத்தின் குரல் என்ற பெயரில் 7 பாகங்களாக தொகுத்து நமக்கு அளித்ததின் முதல் பாகத்தின் அடுத்த பகுதி அருள் மின்னல். சுவாமி என்ற பெயர் சுப்பிரமணியத்துக்கே உரியது என்பதற்கு ஆதரவாக இன்னொரு விஷயமும் தோன்றுகிறது. திருப்பதியை சுப்பிரமணியரோடு சம்பந்தப்படுத்தி பேசுவது உங்களுக்கு தெரிந்திருக்கும். வெங்கடரமண சுவாமியே சுப்பிரமணியர்தான் என்று நினைக்கிறவர்கள் உண்டு. வெங்கடரமண சுவாமி சகல தெய்வங்களாகவும் இருக்கிற பரமாத்மாவாக இருக்கிறார். அவரே பெருமாள், அவரே பரமேஸ்வரன். அதனால்தான் அங்கே பில்வ அர்ச்சனை நடக்கிறது. அவரே அம்பாள். இன்றைக்கும் சுக்கிரவாரத்தில்தான் அவருக்கு அபிஷேகம். புடவையைத்தான் உடுத்துகிறார்கள். எல்லா தெய்வமும் அவரே. அவரை சுப்பிரமணியமாக சொல்பவர்கள் கூறும் காரணம் அவர் மலைமேல் இருக்கிறதுதான். மலைமேல் பொதுவாக சுப்பிரமணியர்தான் கோயில் கொள்கிற வழக்கம் இருக்கிறது என்கிறார்கள். வெங்கடரமணா என்று சொல்வதில்லை. ஹிந்திக்காரர்கள் அவரை என்னவென்று சொல்கிறார்கள்? பாலாஜி பாலாஜி என்றே சொல்வார்கள். பாலன் குமரன் என்றால் சிவசக்திகளின் செல்ல குழந்தையான சுப்பிரமணிய சுவாமியைத்தான் குறிப்பிடும். குமாரதாரை என்றே திருப்பதியில் ஒரு தீர்த்தம் இருக்கிறது. இதோடு சேர்த்து திருப்பதியில் உள்ள திருக்குளத்தின் பேர் சுவாமி புஷ்கரணி என்றிருப்பதை பார்த்தால் சுவாமியே குமாரன்தான் என்பதற்கு இன்னொரு சான்று கிடைக்கிற மாதிரி இருக்கிறது. திருப்பதி திருக்குளத்துக்கு சுவாமி புஷ்கரணி என்றே பெயர். சகல லோகத்தையும் ஜீவர்களையும் ஜடத்தையும் தன் சகல சொத்தாக ஸ்வம் கொண்டிருக்கிறவர்தான் சுவாமி. அந்த பெயர் ஏன் சுப்பிரமணியருக்கு விசேஷமாக வந்தது? அத்தனை பெருமை அவருக்கு ஏன் என்று பார்ப்போம். மேகத்தில் மின்னல் பளிச்சிடுகிறது. க்ஷணகாலம்தான். அதற்குள் அது மகா ஜோதியை மகாசக்தியை கொட்டிவிடுகிறது. எத்தனையோ பவர் ஹவுஸ்களில் ஜெனரேட் செய்ய முடியாத அளவுக்கு மின்சாரத்தை பாய்ச்சி விடுகிறது. இத்தனை சக்தி இப்போதுதான் மின்னலாக தோன்றினாலும் இதற்கு முன் அது இல்லாமல் இல்லை. இல்லாதது எப்படி தோன்ற முடியும்? சயின்டிஸ்டுகள் மின்சாரம் எப்போதும் எங்கேயும் நிறைந்திருக்கிறது என்கிறார்கள். ஆனால் சாதாரணமாக அது தெரிவதில்லை. பின் எப்போது தெரிகிறது? நீராவி மேகமாக மாறி திரிகிற போது ஒன்றாக இருக்கிற மின்சாரம் சில பகுதிகளில் வல அம்சமாகவும் பாசிட்டிவ், சிலவற்றில் இட அம்சமாகவும் நெகட்டிவ் பிரிந்து நிற்கிறது. பிற்பாடு மழை சமயத்தில் மேகங்களில் ஒருவிதமான நெரிசல் குமுறல் உண்டாகிற போது வல அம்ச பாசிட்டிவ்லி சார்ஜ் பகுதிகளும் இட அம்ச பகுதிகளும் நெகட்டிவ்லி சார்ஜ் நெருங்குகிற போது இந்த அம்சங்கள் ஒன்றையொன்று சரேல் என்று ஆகர்ஷித்துக் கொள்கின்றன. இப்படி அவை தாவி கலக்கும் போதுதான் எங்கும் நிறைந்திருக்கிற மின்சாரம் நமக்கு தெரிகிற மாதிரி இத்தனை சக்தியுடன் மின்னலாக வெளிப்பட்டு தெரிகிறது. எங்கும் ஒன்றாக உள்ள போது இருப்பதே தெரியாமல் இருந்த மின்சாரம் இரண்டாக பிரிந்து பிறகு மறுபடி ஒன்றாக சேருகிற போது பெரிதாக ஜொலிக்கிறது, ஒலிக்கிறது, இடியாக மின்சக்தியை வாரி கொட்டுகிறது. இது ஜடசக்தியான மின்சாரம். இந்த ஜடசக்திக்கு ஆதாரம் இதை பிறப்பித்த சித் சக்தி
ஞான சக்தி, அறிவு சக்தி. தன் சக்தியை அறிந்து கொள்ளாமலேயே எங்கேயும் பரம்பொருளாக அது முதலில் இருக்கிறது. அப்புறம் பாசிட்டிவ் நெகட்டிவாக பிரிகிறது. அதைத்தான் சிவன் சக்தி என்கிறோம். தமிழில் வலது இடது என்று மின்சாரத்துக்கு சொல்கிறோமே, இதுதான் ரொம்ப பொருத்தம். ஏனென்றால் ஈஸ்வரன் வலப்பக்கமும் அம்பாள் இடப்பக்கமும் இருப்பதுதான் அர்த்தநாதீஸ்வர கோலம். அம்பாளுக்கு பதில் இதே இடத்தில், அதாவது இடப்புறத்தில் விஷ்ணு இருந்து விட்டால் அதுவே சங்கரநாராயணர். இரண்டாக பிரிந்தால் போதாது, மேகங்கள் உண்டானால் போதாது, மின்னலாக வாழ்விக்கிற சக்தி ஏற்பட வேண்டும். ஒன்றாக இருந்த பிரம்மம் தன்னை அறிந்து சிவசக்திகளாக பிரிந்து பிரபஞ்சத்தை உண்டு பண்ணிவிட்டால் போதாது. பிரபஞ்சத்துக்கு என்னாலும் அனுகிரகம் பண்ணி கொண்டிருப்பதாக ஒரு மின்னல் சக்தி பிறக்க வேண்டும். இதற்காகத்தான் இரண்டாக பிரிந்த வல அம்ச சிவனும் இட அம்ச சக்தியும் மறுபடி ஒன்றாக சேர்ந்து மின்னல் போல சக்தி வேலாயுதத்தை பிடித்திருக்கிற சுப்பிரமணிய ஜோதியை ஆவிர்பவிக்க செய்தார்கள். பிரமத்தன்மையானது லோகானுகிரகத்துக்கெனவே ஒரு மூர்த்தியாகிற போது சுப்பிரமணியம் ஆக சிறப்பு பெறுகிறது. சு என்றால் நல்லது, சிரேஷ்டமானது என்று அர்த்தம். வெறும் பிரம்மம் அனுகிரக சுப்பிரமணியமாவதால் சுவாமி என்ற டைட்டில் கிடைக்கும்படியான பெருமையை பெறுகிறது. இந்த ஜோதி உண்டாவதற்கே மூலமான சித் சக்தி பிரிந்து சேர்ந்தது. பிரிந்தது அப்புறம் பெரிய ஆகர்ஷண வேகத்தோடு சேருவதற்குத்தான். சேர்ந்தது இப்படி லோகங்களுக்கெல்லாம் கிருபை செய்கிற மகாசக்திமானாக ஒரு ஜோதி குமாரன் உண்டாவதற்குத்தான். மேகத்தில் நாம் பார்க்கிற மின்னல் ஜோதி வெளியிருட்டை மாத்திரம் வெகு சிறிது காலத்துக்கு நீக்குகிறது. சுப்பிரமணியமோ அருள் ஒளி, அருட்பெரும் ஜோதி. அது வெளியிருட்டு உள்ளிருட்டு இரண்டையும் சாஸ்வதமாக நீக்குவது. மின்சாரம் ஒருத்தரை இழுத்து கொண்டால் எவராலும் எதிர்த்து தாக்குப்பிடிக்க முடியாது. எலக்ட்ரோக்யூட் ஆனால் மரணம்தான். இந்த அருள் மின்சாரம் இழுத்து கொண்டாலும் எதிர்த்து நிற்க முடியாது. ஆனால் இது அந்த ஜோதி ரூபமாகவே நம்மையும் மாக்கி அமரமாக செய்துவிடும். அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில் இந்த பெரிய அனுபவத்தையே சொல்கிறார். ஒன்று இரண்டாக பிரிந்து மறுபடி ஒன்றாய் சேர்ந்த பின் பலவாக நினைக்கிற நம்மையும் இழுத்து கடைசியில் அந்த ஒன்றாகவே ஆக்குகிறது. ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர. பெரியவாசரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். ராம் ராம், ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, ஸ்ரீ குருப்யோ நம. சுப்பிரமணிய புஜங்கத்துல நாம ஐந்து ஸ்லோகங்கள் இது வரைக்கும் பார்த்திருக்கோம். மனசுக்கு ரொம்ப இதமா ஆச்சாரியால் எவ்வளவு அழகா நமக்கு அமைதி கொடுக்கறதுக்காக, நமக்கு நிம்மதி கிடைக்கிறதுக்காக நிறைய குளூஸ் எல்லாம் கொடுக்கிறார் இல்லையா. இவர் ஆறாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் அப்படின்னு பாக்கலாமா. ஆறாவது ஸ்லோகத்துல அவர் அந்த முருகனுடைய பெருமையை இப்படி சொல்றார். எந்த மனுஷாலாம் என்னுடைய வாசஸ்தலங்கக்கூடிய மலை, முருகன்னா மலையில இருப்பான் சொல்ற, அறுபடை விடுங்கிறோம். அதுல வந்து கடல் பிரதேசமான செந்தில கூட சின்ன மலை இருக்கிறதா தான் சொல்ற. அப்படி ஒரு ஒரு இடத்துலயுமே வந்து எல்லாமே அநேகமா மலையாத்தா இருக்கு. திருப்பரங்குன்றத்துல கூட ஒரு 50 அடி உயரத்துக்கு மலை மாதிரி தான் இருக்கு. சுவாமி மலையில ஆர்டிபிஷியலா கிரியேட் பண்ண மலை மாதிரி இருக்கு. என்னுடைய வாசஸ்தலமான மலைக்கு ஏறி வந்து என்னை தரிசனம் பண்ணக்கூடிய பக்தால் இருக்காளே, அப்ப எல்லாரும் எப்படி தெரியுமோ, கைலாச பர்வதத்தையே ஏறி அடைஞ்சு அந்த பரமேஸ்வரனுடைய குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த குடும்பத்துல போய் லயிச்ச மாதிரி அவளுக்கு வந்து அந்த ஒரு பாக்கியம் கிடைக்கிறது அப்படி சொல்றார். எப்படி சொல்றார், எங்க இருந்துன்னு சொல்றார், கந்தமாதன பர்வதம். அந்த கந்தமாதன பர்வதம்ங்கிறது செந்தில், செந்தூர் பக்கத்துல, திருச்செந்தூர் பக்கத்துல செந்தில் ஆண்டவனுடைய உரை இடமிடமாக இருக்கிறது. அங்க இருந்துட்டு இந்த முருகன் சொல்றான், என்னுடைய வாசஸ்தலமான மலை மீது ஏறி வரவாளுக்கு கைலாச பர்வதத்தையே ஏறி கடந்து போய் அந்த பரசிவனாருடைய சிவ சாயுத்தியத்தை அடைஞ்ச ஒரு நிலை கிடைக்கிறது அப்படின்னு சொல்ற மாதிரி கந்தமாதன பர்வதத்துல நின்று கொண்டிருக்கானே அந்த சண்முகனான
சகா தேவகா அந்த முருகன் எனக்கு எப்போதும் சந்தோஷத்தை கொடுக்கணும்னு ஸ்லோகரர். இந்த ஸ்லோகம் என்ன திரும்ப பார்க்கலாமா? கிரவு மன்னிவாசே நராயே திருடா ததா பர்வதே ராஜதே தே திருடா இதி ப்ருவன் கந்த சைலாதிருடா சதேவோ முதே மே சதா ஷண்முகோஸ்து. ஏ நராக எந்த மானிடர்கள் என்னுடைய பக்தர்கள் என்னுடைய அடியார்கள் மன் நிவாசே என்னுடைய வாசஸ்தலமான கிரவ் அதிரூடா அது திருத்தணியோ அல்லது பழனியோ அல்லது திருப்பரங்குன்றமோ அல்லது திருமாலிருந்த சோலையோ ஏதோ ஒரு என்னுடைய கந்தமாதன பருவமான செந்திலோ எந்த இடத்துல என்னுடைய வாசஸ்தலமாக இருக்கக்கூடிய மலை மீது குண்டெல்லாம் விளங்கும் குமரன் ஆகிய என்னுடைய வாசஸ்தலமான மலையை ஏறி வந்து அதிரூடாக ஏறி வந்து என்னை சரண் அடைகிறாளோ அவெல்லாம் என்ன தெரியுமோனோ தே அவர்கள்லாம் ததா அப்பொழுது பர்வத்தே ராஜதே அவெல்லாம் எந்த பர்வத்தை கைலாச மலையே அதிரூடாக ஏறி சென்ற அங்க பிரகாசமாக சந்தோஷமாக சிவசாயுஜ்ய பதத்தை அடைந்து விளங்கக்கூடியவராக ஆகிறார்கள். என்னுடைய வாசஸ்தலத்தை அடைந்தாலும் கைலாச பருவத்தை அடைந்ததுக்கு சமமாகும். இத்தி கந்த சைலாதிரூடா புருவன் கந்த சைலாதிரூடா கந்தமாதன மலையின் மேல விளங்கக்கூடிய அந்த முருகன் இத்தி புருவன் இந்த மாதிரி தீவ புருவன் இதே மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்பேற்பட்ட சகா தேவகா அந்த தேவனானவன் தேவாதி தேவனானவன் தேவர்களுக்கெல்லாம் தலைவனானவன் தேவர்களுக்கு சேனாபதியாக விளங்கக்கூடியவன் தேவசேனா ரமணனாக இருக்கக்கூடியவன் அந்த சண்முகா அந்த ஆறுமுகனானவன் சதா மே எனக்கு முதே அஸ்து சந்தோஷத்தை கொடுப்பவனாக சதா சர்வ காலம் எனக்கு ஆனந்தத்தை அளிக்கக்கூடியவனாக அவன் இருக்க வேண்டும் அப்படின்னு ரொம்ப அழகா இங்க சொல்றார். இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு சமமா பாக்குற மாதிரி இதே ஐடியால இருக்கிற மாதிரி அபிராமியந்தாதியில நான் கொஞ்சம் அபிராமியந்தாதியும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால அப்பப்போ அதுலேருந்து சிலதெல்லாம் எடுத்துக்கிறேன் வள்ளலா எல்லாரும் எடுத்துட்டேன். இதுல இன்னும் அபிராமியந்தாதியில் எனக்கு ரொம்ப ஒரு ஈடுபாடு இருக்கிறதுனால சுப்பிரமணிய புஜங்கத்தோட அதை நான் இணைச்சு பாக்கிறேன். இதுல சொல்ற ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு அந்தகன் பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடையுண்டு மேலிபற்றின் மூலுகைக்கு என் குறை நின்குறையே அன்று முப்புறங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வாணுதலே. முப்புறங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வாணுதலே. மூன்று புறங்களாகிய மும்மலங்களாகிய ஆணவ மலம் கர்ம மலம் மாயாமலம் சொல்லக்கூடிய அந்த மலங்கள் ரூபமாக இருந்த மூன்று புறங்கள்லயே தங்கத்திலேயே மலைக்கோட்டை வெள்ளியில மலைக்கோட்டை இரும்புல மலைக்கோட்டையா இருந்து உள்ளுக்குள்ள ராட்சசன்கள்லாம் உட்கார்ந்துட்டு அங்கங்க ரக்கையோட அந்த மலைக்கு வச்சு அதை பறந்து போய் அங்கங்க ஜனக்கூட்டம் இருக்கிறதுலாம் இறங்கி எல்லாரும் அழிச்சுட்டு இருந்தாலாம் அவளுக்கு மேருமலையே தில்லா விளைச்சி பரமேஸ்வரன் சண்டைக்கு போய் அவள் அழிச்சார்னா அந்த பரமேஸ்வரோட உடம்புல பாதியாக வழங்கக்கூடிய அந்த பார்வதி அபிராமி பரமேஸ்வரி மீனாட்சி கஞ்சி காமாட்சி காசி விசாலாட்சி அவ என்ன பண்றான ஆளுகைக்கு உந்தன் அடி தாமரைகள் உண்டு என்னை ஆளுவதற்கு என்னை காப்பாற்றுவதற்கு என்னை வழிநடத்தி செல்வதற்கு எனக்கு என்றென்றும் பக்க துணையாக பக்க பலமாக எனக்கு ஒரு அரணாக இருப்பதற்கு உன்னுடைய திருவடி தாமரைகள் இருக்கு அந்த பால் மீழுதற்கு உந்தன் விழியின் கடை உண்டு உன் விழி கடை ஓர பார்வை இருக்க அதை பார்த்தாலே எவன் கிட்டே வரமாட்டான். ஏன்னா அவன் ஒரு தடவை பெரிய தப்பு பண்ணி அவன் அழிஞ்சு போய் அப்புறம் அம்பாளுடைய கருணையானால புழைச்சான் திருக்கடையூர்ல நீங்க எல்லாரும் கேட்டிருப்பேன் இந்த கதைய. அந்த அந்தகன் பால் கை அந்தகனுடைய அந்த யமனுடைய அவங்ககிட்ட இருந்து மீழுகைக்கு தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு அம்மா தாயே உன்னுடைய கடைவிழி பார்வைக்கு மேல் இவற்றின் மூழுகைக்கு என் குறை இதுக்கு மேல என்ன குறை இருக்க முடியும் நின் குறை எதுவுமே கிடையாது உங்ககிட்ட எந்த குறையும் கிடையாது நீ என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு தான் இருக்க எனக்கு புரியல நான் நல்லா இருக்கிறது எல்லாமே உன்னுடைய அருளால தான் அப்படிங்கறது உனக்கு புரியல உன்னுடைய அருள் பேரருள் நான் எத்தனை தப்பு பண்ணாலும் நான் பண்ணிருக்க தப்புகளுக்கு இன்னொரு இடத்துல ஆச்சாரியர் சொல்லுவார் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கடன் அடைக்க முடியாது நீ எனக்கு
தண்டனை கொடுக்கறதுன்னா அது பல ஆயிரம் ஜென்மங்களுக்கு தண்டனையாவே தான் இருக்குமே தவிர உன்னோட அருள் கொஞ்சம் எனக்கு இருக்கிறதுனாலையும் உன்னுடைய கருணையான பார்வை என் மேல விழுறதுனாலையும் உன்னுடைய திருவடி தாமரைகள் எனக்கு அடைக்கலம் கொடுக்கறதுனாலையும் தான் எனக்கு யமபயம் இல்லை, நோய்கள் இந்த விடுதலை எல்லா விதமான சந்தோஷமும் என்ன வந்து சேர்றது, எனக்கு குறையன ஒண்ணுமே இல்லையேங்கிற ஒரு குறைய மாத்திரம் நீ வச்சிருக்க இல்லையா. அப்பேற்பட்ட பரசிவனாருடைய உடம்புல பாதியாக வழங்கக்கூடிய அம்பாளே தாயே அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அதேதான் இங்க அம்பாள் வந்து பரமேஸ்வரனுடைய உடம்புல பாதியாக்கக்கூடிய அம்பாளும் பரமேஸ்வரனுடைய கண்ணிலிருந்து வந்து அம்பாளை கையில சக்தியா வச்சிருக்கக்கூடிய முருகனும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரிதான். யமபயம் கண்டிப்பா கிடையாது முருகனுடைய அடியார்களுக்கு, அதோட இல்லாத அவனுடைய திருவடி தாமரைகள் என்றென்றும் நமக்கு அடைக்கலம். அதனே சொல்லாமல் என்ன பாதத்தை அடைந்தவாளுக்கு என்னன்னைக்கும் நான் அவளுக்கு துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்றான் இல்லையா. அவனுடைய கடைவிழி பார்வை அம்பாளுக்கு ரெண்டே ரெண்டு கண்ணு தான், முக்கண் கூட சொல்லலாம், முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கு இல்லையேங்கிறார் அபிராமி பெற்றார். ஆனா முருகன் எத்தனை கண்ணு தெரியுமோ, 18 கண்ணு. ஏன்னா ஆறு முகம், ஒரு ஒரு மண்ணிலையும் சூரிய சந்திர அக்னி மூன்று கண்ணு நெற்றி கண்ணை சேர்த்து 6 3 18 கண்ணு. இந்த 18 கண்ணாலையும் அவன் ஓரமா பார்த்தான் கடைவிழி பார்வையில நமக்கு கஷ்டம் ஏற்படுமா, நாமும் அந்த முருகனை தொழுது அவனுடைய அருளுக்கு பாத்திரமாக வேண்டும் சொல்லி இன்றைய நிகழ்வு நிறைவு செய்கிறேன். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர ஸ்ரீ குருபியோ நம ராம் ராம். பெரியவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி மகா பெரியவா மகிமை உபன்யாசம். வழங்குபவர் பிரம்மஸ்ரீ கணேச சர்மா அவர்கள். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்பகம். பெரிய 1982 வருஷம் ஷோலாப்பூருக்கு பக்கத்தில் சிந்துப்பல் அப்படிங்கிற ஊர்கிட்ட இருக்கிறதே, அங்கே ஊருக்கு ஒதுப்புறமா ஒரு சிவங்கோவில், அந்த சிவங்கோவிலில் இருக்கிறதே தான் பெரியவாளோட பரமகுரு ஆராதனை வந்தது. கலவை பெரியவா அப்படின்னு சொல்வோம், அந்த மகான்தான் பெரியவாளை நமக்கு கண்டெடுத்து கொடுத்தவர், அவரோட ஆராதனை. அந்த ஆராதனையை முதல்ல பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ண வேண்டாம்னு சொல்லி அப்புறம் சிம்பிளாக பண்ணணும்னு சொல்லி அப்புறம் 32 பிராமணாவை வச்சு எதோக்தமாக பண்ணணும்னு பெரியவா உத்தரவு பண்ணினா. இது உத்தரவு பண்ணது எப்போ அப்படின்னா, ஆராதனைக்கு முத நாள் கார்த்தால 8 மணி வாக்கில் பண்ணுறா. உடனே ஷோலாப்பூருக்கு போ, அங்கே சொல்லி தாதேன்னு ஒரு பெரிய வித்வான் இருக்கார், அவர்கிட்ட சொல்லி வைதிகாலுக்கு ஏற்பாடு பண்ணி இப்படின்லாம் சொல்லியாச்சு. உடனே என்ன பண்ணினா, ஏகாம்பரம் போனார் ஷோலாப்பூர்லேயே எந்த தாதே அப்படிங்கிற அவர்கிட்ட பார்த்தார். அவர் ஒரு 18 வைதிகால ஏற்பாடு பண்ண முடியும் அப்படின்னு சொன்னார். ஏன்னா மடத்தில் ஆராதனைக்கு பிராமணாலாக வரைக்கணும்னா அதுக்கு ஏகப்பட்ட ஆச்சார அனுஷ்டானங்கள்லாம் இருக்குது, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் சம்மதப்பட்டு அது வந்து பெரியவா இருக்கா, பெரியவா இருக்கிற இடத்துல நடக்கிறது பெரியவாளோட பரமகுரு ஆராதனை அப்படின்னா எவ்வளவு ஜாகிரதையாக இருக்கணும், அதனால அதுக்கேற்ற சத்பாத்திரமாக இருக்கணும் அப்படின்னு அவள்லாம் எல்லாருக்கும் ஒரு கவலை இருக்கும், பயம் இருக்கும். பெரியவா அந்த இத்தாப்பில் உட்காந்து பார்த்துட்டு இருப்பா. ஸோ அதனால் அவர் என்ன பண்ணார், 18 பேரை தயார் பண்ணினார். மீதி வேணுமே, மீதி பேர் வேணும், அதுக்காக என்ன பண்ணுறது, என்ன பண்ணால் சதாரால கிருஷ்ணா சாட்சியில் அப்படின்னு சொன்னோம், அவர்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னா பெரியவா சொன்னா கிருஷ்ணா சாட்சியிட்ட சொல்லி பண்ணு அப்படின்னு. இவர் இங்கேருந்து ஃபோன் பண்ணுறதே எங்கள் சதாரால கூப்பர் சுந்தரம் அப்படின்னு ஒரு பக்தர் அப்படின்னு முன்னமே பார்த்துருக்கோம். அந்த கூப்பர் சுந்தரத்துக்கு ஃபோன் பண்ணி ஏகாம்பரம் பேசினர், மாதிரி பெரியவா ஆராதனை பண்ண சொல்லி உத்தரவாயிருக்கு, இங்கே 18 பேர் ஷோலாப்பூரில் ஏற்பாடு பண்ணியாச்சு, மீதி பேர்லாம் ஏற்பாடு பண்ணணும். அதோட இல்லை, இந்த ஆராதனை பாத்திரங்கள்லாம் முதல் வருஷம் ஆராதனை எங்கே நடந்தது, சதாரால தான் நடந்தது, அதுவும் பார்த்துருக்கோம். முதல்ல அகமதாபாத்தில் இருந்த பெரியவாளை புதுப்பிரிவாளை விட்டு பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இங்கேயே வந்து பண்ணி அதே மாதிரி தான் நமக்கெல்லாம் நடந்தது இல்லையா, அதனால் இந்த பாத்திரத்திலலாம் இங்கேயே இருக்குது. அதனால் இவர் கூப்பர சுந்தரத்துக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், கிருஷ்ணா சாஷியில் சொல்லி மீதி வைதிகாலையும் ஏற்பாடு பண்ணிட்டு அந்த பாத்திரங்கள் எல்லாமும் எடுத்துன்னு வராப்பில் ஏற்பாடு பண்ணுங்கோ, நீங்கள் ஒரு வேனை வச்சு சதாராலேருந்து இந்த சிந்து பல்லுக்கு அனுப்பிச்சிருங்கோ அப்படின்னார். அவர் உடனே ஃபோனில் சொன்னார் கூப்பர் சுந்தரம், நான் அப்போ தான் நாலு நாள் முன்னால் வந்திருக்கிறதே மேட்ரு ராஜகோபால் சொன்னார், ஆராதனை இங்கே இல்லைன்னு பெரியவா அப்படின்னு சொன்னாலே, அதனால் நான் ஒன்றும் ஏற்பாடு பண்ணலையே அப்படின்னு. உடனே இவர் சொன்னார், ஆமாம் அன்னைக்கு சொன்னா பெரியவா, ஆனால் இப்போ மாத்திப்டா, அதனால் நம்ம ஏற்பாடு பண்ணி தான் நானும் அனுப்புங்கோ அப்படின்னார். சரி அப்படின்னாச்சு. உடனே இந்த கிருஷ்ணா சாஷிகளுக்கும் ஃபோன் பண்ணி சொன்னால், அவர் கவலைப்படாதீங்க, நாம் எல்லாத்தையும் பிராமணாலையும் அழிச்சுட்டு பாத்திரங்கள் எல்லாமே எடுத்துன்னு வந்து சேர்ந்துடுறோம், ராத்திரிக்குள்ளே வந்து சேர்ந்துடுவோம் அப்படின்னு அவரும் சொல்லிவிட்டார். ஆனால் இவர் சொல்லி இந்த அடிக்கடி ஃபோன் பண்ணிட்டுருங்கோ, என்ன பெரியவா கேட்டுருப்பா, கவலையாக இருப்பா, விசாரமாக இருப்பா அப்படின்னு. இந்த ஆராதனம் போதெல்லாம்
அந்த பெரியவாளோட அந்த பாவத்தை பார்க்கணும். கிட்டக்க இருந்து பார்த்தா ரொம்ப அதிசயமா இருக்கும். எதுக்கு அப்படின்னு, அதை ஏன் பார்த்து நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு ஒண்ணும் இல்லை. நம்ம வீட்லயும் பிதிர்காரியங்கள்லாம் வரத்தையே, நம்மளோட மாதா பிதாக்கள் சாத்த காலம்லாம் வரத்தையும் எப்படி நாம ஆசாசியா பண்ணணும், அந்த விசாரம் இருக்கணுமா? வருது வருது, சாதம் வருது, பிதர்களுக்கு காரியம் வருது வருது, அது நல்லபடியா நடக்கணும், நல்லபடியா நடக்கணும், நமக்கு ஒரு கவலை இருந்துட்டே இருக்கணும். அப்படிதான் பெரியவா பாப்பா ஒவ்வொரு விஷயத்தையும் பாப்பா, ஒவ்வொரு சாமான்களையும் பாப்பா. வாங்கி வச்சிருக்கிற சாமானமான அப்படி இல்லாம் என்னமினர் பா ஜோஷி ரகுராமன் இது மாதிரி வாழலாம் பக்தாள்லாம் என்னமினா நிறைய சாமானமெல்லாம் ஆராதனைக்கெல்லாம் வாங்கிட்டு வருவா. லாரியில சாமான்லாம் வரும், கரிகா பழம் அது இது எல்லாம் எல்லாத்தையும் பாப்பா பிரிவா. அல்ல கருவேப்பிலை எங்க, கொத்தமல்லி எங்க, இஞ்சி எங்க, அது எங்க, இது எங்கன்னு ஒரு சின்ன சாமான கூட விட மாட்டா. எல்லாத்தையும் பாப்பா பிரிவா, கவனிப்பா. என்ன சமையல் பண்ண போறாள், எப்படி நடக்க போறது, யார் என்ன பண்ண பண்ண போறா, எல்லாத்தையும் விசாரிச்சுட்டே இருப்பா. அதனாலதான் இவர் சொல்லியிருந்தார், அப்பப்போ எங்களுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருங்கோ, பெரியவா கேட்பா பதில் சொல்லணும் அப்படின்னு. பெரியவா அதுக்குள்ள என்ன பண்ணார், இந்த ஏகாம்பரமே சோலாப்பூர்லமே இந்த வைதிகாலெல்லாம் ஏற்பாடு பண்ணி எல்லாம் பண்ணிட்டு வரத்துக்குள்ள பாலு அப்படின்னு பெரியவாள்கிட்ட கைங்கிறமே, அவர் தான் இந்த ஆராதனையை பரமகுரு ஆராதனையை முக்கியமாக இருந்து நடத்துவர். அவர் என்ன பண்ணினார், சாமானுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணியிருந்தார். பண்ணியிருந்தால் சாமான்கள்லாமும் வந்து கொடுத்தோம். கூட கைங்கரியம் பண்ணவாளுக்கெல்லாம் பெரியவா இருக்கிற இடத்துலையே தான் ஆராதனை பண்ணணும் அப்படின்னு ஆசை. ஆனால் பெரியவா என்னமோ இவாளுக்கெல்லாம் சிரமம் வேண்டாமே அப்படின்ட்டு புதுப்பெரியவா இருக்கிற இடத்துல பண்ணலாம்னு சொல்லிட்டா. ஆனால் பெரியவாளுக்கு அது மனசில் என்ன அப்படின்னர், தான் இருக்கிற இடத்துலையும் எதுவும் நடக்கணும் அப்படிங்கிறதுனால போல இருக்கு. திருப்பி இங்கேயும் ஏற்பாடு பண்ணி பண்ண சொல்லிட்டா. அதனால இவ பாலு மாமா சாமான்லாம் ஏற்பாடு பண்ணி தரணும், சாமான்லாம் வந்துடுத்து, கரிகா வந்துடுத்து, எல்லாம் சாமான்கள்லாம் வர ஆரம்பிச்சு கொடுத்து. ஏகாம்பரம் போகல் அப்படின்னு இருக்காருன்னு சொன்னேன் சோலாப்பூரில், அவர்கிட்ட சொல்லி இன்னும் வேணுங்கிற சாமான்கள்லாம் பண்ணி ஏற்பாடெல்லாம் பண்ணி பெரியவா லம்போட்டிங்கிற இந்த இடத்துல பண்ணியிருந்த இந்த மர தட்டியெல்லாம் போட்டு மரவெல்லாம் பண்ணியிருந்தாலே அதெல்லாம் எடுத்துன்னு வந்து ஒரு லாரியில் போட்டு கொண்டு வந்து இந்த இடத்துல இந்த சிந்து பல்ல இருக்கிற சிவங்கோவிலில் தடுப்பெல்லாம் தடுத்து சமையலுக்கு ஏற்பாடெல்லாம் மண்ணியும் கோட்டை எடுப்பெல்லாம் வச்சு எல்லாம் பண்ணியாச்சு. அதுக்குள்ள பெரியவா என்ன பண்ணிட்டா, அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவரை கூப்பிட்டு அவர்கிட்ட பேசி ஆளெல்லாம் வச்சு அந்த மேடைக்கும் அதுக்கும் ஒரு ரேம்ப் மாதிரி கட்ட சொல்லிட்டா. இது எதுக்கு முக்கியமாக சொல்றேன் அப்படின்னா, நமக்கு அது தோணல, மறுநாளைக்கு இந்த ஆராதனைக்கு இந்த ரேம்ப் கட்டினது தான் போய் போய் கீழே போய் எடுத்துன்னு தீர்த்தம் எடுத்துன்னு வந்து சாமான் எடுத்துன்னு வந்து அந்த இடத்துல ஏறி ஏறி சமைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப சௌரியமாக இருந்தது. படி கிடியாக இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஏன்னா ஒரு உயரம் மேடம் மாதிரி இருக்கும் அந்த இடம். அப்படி பெரியவா பார்த்து ஏற்பாடு பண்ணி ரேம்ப் எல்லாம் கட்டியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. அப்படி ஆராதனைக்கு வேலையெல்லாம் மும்முரமாக நடக்க ஆரம்பிச்சு கொடுத்து. ராத்திரி என்ன பண்ணினா, என்ன இந்த வைதிகாலெலாம் வந்தால் 32 பேர் வருவா, இவாளெல்லாம் தங்க வைக்கணும் எல்லாம் பண்ணுறதுக்காக என்னமுன்னா, பக்கத்தில் இந்த சிந்து பல் உள்ளுக்குள்ளே ஊருக்குள்ளே ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தில் இவளுக்கெல்லாம் தங்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தது. ராத்திரி 1 மணிக்கு சதாராலேந்து அந்த கிருஷ்ணா சஷியில் என்ன பண்ணார், வைதிகாலெல்லாமும் அழிச்சுன்னு சாமான்கள் பாத்திரங்கள்லாம் எடுத்துன்னு வந்துட்டார். அந்த தாதே அப்படிங்கிற அவர் அனுப்பின 18 பேரும் வந்துட்டா. எல்லாரும் வந்தாக்க ஆராதனை களைகட்டிடுத்து மறுநாளைக்கு பொழுது முடிஞ்சுடுத்து. சோலாப்பூரில் இருந்த போகல்ங்கிற பக்தர் என்ன பண்ணினார், எல்லாருக்கும் வள்ளி டம்ளார் ஏற்பாடு பண்ணிவிட்டார். அவர் அதை அவர் பண்ணினார். அன்னைக்கு காலங்கார்த்தால பெரியவா ஸ்நானம்ட்டு உட்காந்துருக்கா, இவா மற்றவாள்லாம் எல்லாம் ஆராதனைக்கு சமையலுக்கு மேலுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சு. அந்த ஓடை இருந்தது அப்படின்னு சொன்னேன், சின்ன ஓடை ஓடித்துன்னு. ஏகாம்பரம் என்ன பண்ணினார், அந்த ஊர்காரால்ட்டெல்லாம் சொல்லி அந்த ஓடையை நன்னா தூர்வார சொல்லி ஆழப்படுத்த சொல்லி எல்லாம் பண்ணினா எல்லாரும் ஸ்நானம் பண்ணுறதுக்கு, அதேமாதிரி தண்ணி அதனால ஆழப்படுத்தினதுனால தண்ணியும் நன்னா வர ஆரம்பிச்சு கொடுத்து சமையலுக்கு மேலுக்கு எல்லாத்துக்கும் அதே யூஸ் பண்ணிக்கிறாப்புல இருந்தது. இவா காரியங்கள்லாம் ஆரம்பிச்சாச்சு. அப்போ காலங்காலத்தால் என்ன பண்ணினார், ஹாசன்கிற இடத்துலேருந்து சகாராம் பட் அப்படிங்கிற ஒரு வித்வான் தன்னோட சிஷ்யரோட வந்திருந்தார் பெரியவா தரிசனத்துக்கு. அவர் முன்னாலேயே வந்திருக்கார். இந்த சகாராம் பட்டுகிட்ட பேசின்னு இருக்கிறதே ஏகாம்பரத்தை கூப்பிடு அப்படின்னு ஏகாம்பரம் வந்தார். வந்தோடனே பெரியவா கேட்குறா, இவர் பெரிய வித்வான், இவர் வந்திருக்கார், இவா ரெண்டு பேரையும் ஆராதனையில் சேர்த்துக்கலாமா அப்படின்னா. திடீர்னு கேட்டால் என்ன பண்ணுறது, ஆல்ரெடி 32 பேரை சொல்லியாச்சு, ஏற்பாடு பண்ணியாச்சு, அவள்லாம் வந்து அவள் ஸ்நானம் பண்ணி அனுஷ்டானம் பண்ணின்னு இருக்கா. இவர் சொன்ன எல்லாரும் 32 பேர் வந்துட்டாலே அவளுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சே என்ன பண்ணுறதுன்னு. இன்னும் பெரியவா சொல்கிறா, 32 இருக்கட்டும், அவளோட இவாளையும் சேர்த்து விஸ்வம்பரான்னு வரிச்சுக்கலாமே அப்படின்னு. அதாவது விஸ்வம்பரர்கள் அப்படின்னு சொல்கிற வழக்கம், இந்த 32 பேருக்கு கணக்கெல்லாம் இருக்குது. துவாதச நாமாக்கு 2 பேராக இருக்கிறது, குரு பரமகுரு பரமேஷ்டி குரு பராபர குரு, அவன் 4 வர்ணத்துக்கு 4, 2, 8, இந்த துவாதச நாமாக்கு 12, 24, மொத்தம் 32 பிராமணா வச்சுருக்கு.
இவாளை என்ன சொல்லி வரிக்கிறது அப்படின்னா அதுக்கு பெரியவா சொல்றா விஸ்வம்பிராள்னு வரிக்கலான்னு இருக்கோ இல்லையோ அப்படின்னு சொன்னா பெரியவாள்கிட்ட தான் ஒரு குணம் வா சொல்றேன் இவாளை வச்சுக்கோ அப்படின்னு சொல்ல மாட்டா பண்ணலாமா இதுக்கு இடம் இருக்கா சாஸ்திரத்துல இது சரியான காரியமா அப்படின்னு பார்த்து பார்த்து தான் அவ்வளவு ஜாகிரதை அவ்வளவு ஜாகிரதை இது எதுக்கு அப்படின்னா நாம ஒரு காரியங்கள் பண்றதே எவ்வளவு ஜாகிரதையா இருக்கணுங்கிறதுக்கு நமக்கு பண்ணி காமிக்கிறதுக்காக இப்ப என்ன பண்ணினா அவளையும் இதை விஸ்வம்பிராளா வரிச்சுக்கலாம் அப்படின்ட்டா இப்ப 32 அப்படின்னது 34 ஆயிடுத்து ஏன் அப்படியாச்சு நல்லதுதான் பரம சந்தோஷம் காரணம் என்னன்னா பெரியவாளோட பிளாட்டினம் ஜூப்ளி பிளாட்டினம் ஜூப்ளின்னு 75 வருஷத்துக்கு முன்னால பெரியவா பீட்டாரோகணம் பண்ணான்னு அப்படி 75 வருஷத்துக்கு முன்னால பீட்டாரோகணம் பண்றதுக்கு காரணமா இருந்தது இந்த மகான் பரமகுரு தானே அதனால அவருக்கு பீடாரோகணத்தை பெரியவா எப்படி பிளாட்டினம் ஜூபிலியை செலிபிரேட் பண்றான்னா இன்னும் 32 எப்பொழுதும் வருஷாவசம் 32 பிராமணா வச்சு பண்ற ஆராதனை இந்த தினம் எக்ஸ்ட்ராவா இன்னும் ரெண்டு பேரையும் சேர்த்து 34 பேரா வச்சு ஆராதனை விசேஷமா அந்த வருஷம் பெரியவாளுக்கு ஒரே சந்தோஷம் அப்படியே முகம் மலர்ந்துருக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு காரியமான பிரமாதமா நடந்துட்டு இருக்கு எல்லா சாமான்களும் தான் எதோக்தமா வந்துடுத்தே வந்தது சமையல்லாம் எழுத்து ஒரு 12 மணி வாக்குல ஆராதனை ஆரம்பிச்சுது பெரியவாளும் கூட வந்து உட்கார்ந்துருந்தா என்னமென்னா பெரியவா தானே பழத்தெல்லாம் எடுத்து தன்னோட கடத்துல இருக்கிற தீர்த்தத்தினால புரோஷன்லாம் பண்ணி அலம்பி எடுத்து எடுத்து கொடுத்து எல்லாருக்கும் இந்த வைதிகாலுக்கெல்லாம் பரமாற சொல்லி தானே பார்த்து பார்த்து சந்தோஷமா அவ சாப்பிட்றதெல்லாம் அவளுக்கு போட பார்த்து பார்த்து பறிஞ்சு பறிஞ்சு போட சொல்லி இப்படி எல்லாம் பண்ணுவா அந்த ஆராதனையில பெரியவா இருக்கிறதே பார்த்தா ஒரு ஆராதனை போது தானே விசிறிய எடுத்துன்னு விசிறா ஏன்னா அந்த சாப்பிட்ற இடத்துலாம் ஒரே காத்து போறல எல்லாருக்கும் சிரமமா இருக்கும் அப்படிங்கிறதுனால பெரியவா விசிறி எடுத்து விசிறினான் விசிறினா வைதிகள்லாம் ரொம்பவே கலங்கி போயிட்டா பெரியவா ஐதாப்புல நின்றுட்டு விசிறினா நமக்கு சாப்பிட உட்கார முடியுமா அவ எதுக்கு முதல்ல சாப்பிட்றதே பெரிய கஷ்டம் விசிற வேற விசிறான்னா அவள்லாம் ரொம்ப சிரமப்பட்டா உன்னே கூட கைங்க கண்ணங்கு சொன்னார் பெரியவா விசிற வேண்டாம் நாங்கள்லாம் விசிறோம் அப்படின்னா அதுக்கு பெரியவா சொல்றா ஏன் குருநாதாளுக்கு நான் விசிறப்படாதா அவளுக்கு நேரதான் இருந்து விசிறி விசிட்டு கைங்கரியம் பண்ண முடியல இப்பவானும் பண்ணப்படாது அப்படின்னு இதுதான் பெரியவாளோட பாவத்தை பாருங்க வந்திருக்கிறவாள்லாம் இந்த சாஷிகள் அந்த சாஷிகள் இந்த தீட்சை அந்த கணவாடிகள்னே பெரியவாளுக்கு எண்ணப்படல அத்தனை பேரும் தன்னோட குருநாதாளா தான் தெரியுது பரமகுருநாதாளா தெரியுது குரு பரம்பரையா தெரியுது அப்படிதான் நமக்கு அந்த பாவம் வரணும் எத் பாவம் தத் பவதி அப்படின்னு நம்ம எப்படி பாவிக்கிறோமோ அது அங்க பிரத்யட்சமா இருக்கு ஆறது அப்படி எல்லாம் கைங்கரியம் பண்ணி ஆராதனை பண்றவ அந்த ஆராதனை முடிஞ்சுது ஆராதனை முடிஞ்சா அதுல இன்னொரு விஷயம்லாம் என்னன்னா இந்த சங்கரபக்த ஜனசபால வைத்தியநாத ஐயர் காஞ்சிபுரத்துல வித்வத் சதஸ் எல்லாம் பண்ணியிருந்தார் ஏற்பாடு பண்ணிருந்தார் அப்படின்னு சொன்ன பவழ விழாக்க அதுல வைதிகாலுக்கெல்லாம் சம்பாவனோட ஆளுக்கு ஒரு ஒரு பவுன் கொடுக்கறதுன்னு ஏற்பாடு பண்ணியிருந்தார் அவர் என்ன பண்ணினார் அவளுக்கெல்லாம் கொடுத்தது கொடுக்கறதுக்கு மேல என்ன பண்ணார் இந்த ஆராதனை பிராமணாளுக்கு எல்லாமும் ஆளுக்கு ஒரு ஒரு பவுன் கொடுத்தனுச்சிருந்தார் போகல்ங்கிற ஒரு வெள்ளிட்டம்பிளார் கொடுத்துட்டார் இந்த வைத்தியநாதையர் சங்கரபக்த ஜனசபாலேருந்து ஆளுக்கு ஒரு ஒரு பவுன் கொடுத்துட்டு எல்லாம் வைதிகாலுக்கெல்லாம் பரம சந்தோஷம் ஏதோ நடுவு காட்டில் நிற்கிறது எப்படி இவ்வளவு கிடைக்க ஏதோக்தமாக நடக்கிறதுன்னு அதுதான் பெரியவாளோட சங்கல்பம் அப்படிங்கிறது நாம முன்னாலே ஒரு மாதத்துக்கு முன்னாலே ஏற்பாடு பண்ணினா கூட நம்மளால இப்படி எல்லாம் பண்ண முடியல மொத நாளைக்கு ஏற்பாடு பண்ணி மறுநாளைக்கு இப்படி நடக்கிறதுன்னா அதுதான் பெரியவாளோட தபஸ் அவளோட பக்தி ஸ்ரத்தையை குறிக்கிறது அப்படி இந்த குரு ஆராதனை விமர்சையா சிந்து பல்ல நடந்தது நமக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்ரத்தை இருந்துருத்துனா பக்தி இருந்துருத்துனா அதுக்கப்புறம் நடக்காத காரியமே இல்லை நம்மளால சாதிக்க முடியாதே இல்லை அதெல்லாம் இப்படி மாதிரி மகான்களோட சரித்திரத்திலேருந்துனா நமக்கு நிதர்சனமா தெரியறது அப்படியா பரமகுரு ஆராதனை ரொம்ப பிரமாதமா நடந்தது பெரியவாளுக்கு அவ்வளவு சந்தோஷம் அந்த வைதிகாளுக்கெல்லாம் வள்ளி டம்ளார் ஆளுக்கு ஒரு ஒரு பவுன் பவுன் காசு இப்படியெல்லாம் வாரி கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னோம் இந்த வைதிகாளுக்கு எத்தனை கொடுத்தாலும் பெரியவாளுக்கு திருப்தியே ஏற்படாது அவ்வளவு சந்தோஷப்படுவா இன்னைக்கு வைதிகாலெலாம் பரம சௌக்கியமா இருக்கா எல்லாரும் க்ஷேமமா இருக்கா அப்படின்னா காரு பங்களா வீடு வாசல்லாம் சௌரியமா இருக்கான்னா அது அத்தனைக்கும் காரணம் பெரியவாளோட இந்த தாபம் தான் ஒருத்தர் பெங்களூர்லேருந்து வந்திருந்தார் அவர்கிட்ட தரிசனம் பண்ணிட்டு பெரியவா அவர்கிட்ட பேசின்னு கருத்து நீ என்னவா இருக்கன்னு இன்ஜினியர் ஏதோ சொன்னார் எதில் உத்தியோகம் இருக்கு ஏதோ உத்தியோகம் இருக்கிற கம்பெனியை சொன்னேன் எவ்வளவு சம்பளம்னாரு 3000 ரூபா அப்படின்னார் அந்த காலத்தில் ஒரு 3000 ரூபா அப்படிங்கிறது ஒரு பெரிய தொகையாக இருந்தது 3000 ரூபா அப்படின்னு உடனே அப்பா எவ்வளவு அவனுக்கு அப்படின்னா ஏன் அவர் 3000 ரூபா வாங்கினா படாதா பெரியவான்மோ இப்படி கேட்குறாள் அப்படின்னா பெரியவா சொல்றா நீ சாதாரண ஒரு இன்ஜினியரிங் படிச்சிருக்க உனக்கு 3000 ரூபா வருது மாதம் ஆனால் வைதிகாலுக்கெல்லாம் பெரிய வேதத்தை படிச்சுட்டு அவளுக்கெல்லாம் வரலையே இப்படின்ட்டு அவளுக்கெல்லாம் இது மாதிரி வருமா இது மாதிரி வருமா மாதம் 3000 வருமா அப்படின்னு
அப்படியே அந்த தாபம் ஏங்கினான். சாதாரண லௌகீக பிடிச்ச படிப்புக்கு எல்லாமே நமக்கு லட்சக்கணக்கில் வருது, ஆயிரக்கணக்கில் வருதுன்னா பெரிய இருக்கிறதுலே உயர்ந்ததான பிரம்மவித்தை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேதாத்தியானம் பண்ணவாளுக்கு, வேதம் படித்தவாளுக்கு எவ்வளவு வரணும், எவ்வளவு கொடுக்கணும், அதைத்தான் பெரியவா ஆசைப்பட்டா. அப்படி வாரி வாரி கொடுத்தாலும் என்ன கொடுத்தாலும் பெரியவாளுக்கு இன்னும் கொடுக்கணும்னு தான் ஆசை இருக்குமே, அப்போ நிறையா நம்மளும் செஞ்சிட்டோம் கொடுத்துட்டோம் அப்படின்னு தோணாது. இது முக்கியமாக எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு வைதிகால அவசியம் வைதீக சமூகம் பெரியவாளுக்கு நித்தியம் ஆகாரம் பண்ணுறதே சாப்பிட்றதையெல்லாம் ஒவ்வொரு கவலமும் எடுக்கிறதே பெரியவாளை ஸ்மரிக்கிறதுக்கு அவளுக்கு நன்றி கடன் பட்டிருக்கு. இன்னைக்கு எல்லாரும் க்ஷேமமாக இருக்கான்னா, சௌக்கியமாக இருக்கான்னா, பரம சௌக்கியமாக இருக்கான்னா, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பெரியவாளோட இந்த ஆசை, அவளோட தபஸு, அவளோட அனுகிரகம். பெரியவா நுங்கம்பாக்கத்தில் இருந்தா, முன்னாலே யாத்திரையில் இருக்கிறதே நுங்கம்பாக்கம்ங்கிற இடத்துல இருந்தா, நுங்கம்பாக்கத்தில் ஸ்ரீ தத்தாஜி அப்படின்னு ஒரு பக்தர், அவள் வீட்டில் பெரியவா தங்கியிருந்தா. அப்போ தங்கி இருக்கிறதே பெரியவாளுக்கு ஒன்று தோணித்து, இந்த வைதிகா வேதம் படித்தவாள்லாம், அவளுக்கெல்லாம் நிறையா குழந்தைகள்லாம் இருக்குது, பொன் குழந்தைகள்லாம் இருக்குது, இந்த பொன் குழந்தைகளை கல்யாணம் பண்ணுறதுங்கிறது, அதாவது 57-60 வாக்கில் சொல்கிறேன், இது கல்யாணம் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கஷ்டமான காரியமாக இருந்தது குழந்தைகளை பெற்றவாளுக்கு, பொண்ணை பெற்றவாளுக்கு. ஏன்னா வரதட்சணை சீரு சனத்தி அது இது அப்படின்லாம் வச்சுட்டு, இந்த கல்யாணத்தை காலப்போக்கில் நாம் ஒரு வைதிக கர்மானுஷ்டானத்தை ஒரு பிஸ்னஸ் மாதிரின்னு ஆக்கிவிட்டோம், ஒரு ஆடம்பர செலவெல்லாம் நிறையா கூட்டி விட்டு நல்லமோ பண்ணிவிட்டோமே, அதுலேருந்து இன்னி வரைக்கும் யாராலையும் வெளியில் விட முடியல, இன்னும் நாளுக்கு நாள் ஜாஸ்தி தான் ஆயின்னு இருக்குது அனாவசிய செலவு ஆடம்பர செலவு. அதனால பெரியவா என்னமுன்னா, இந்த வைதிகாலுக்கெல்லாம் வருமானமும் ஒன்றும் இல்லை, அன்னன்னைக்கு ஜீவனத்துக்கே அவள் கஷ்டப்பட்டுருக்கா, அப்படி இருக்கிறதே இந்த குழந்தைகளுக்கெல்லாம் பொன் குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஆயிரக்கணக்கில் செலவழிக்கணும்னா ரொம்ப சிரமப்படுறா. இப்படி செலவழிக்கிறதுக்கு பணம் இல்லைங்கிறதுனால இந்த குழந்தைகளுக்கு கல்யாணம் வர்றது தள்ளி போயிட்டே இருக்குது. இப்படி குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா, பொன் குழந்தைகள்லாம் கல்யாணம் ஆகாத 25-30 வயசு அப்படின்லாம் நிற்கிறத பார்த்தா அவளுக்கு மனசுலேயும் ஒரு தாபம் இருக்கு. முல்லியோ நம்ம வயசுக்காரெல்லாம் கல்யாணம் ஆகி அவாவா குழந்தைகள் குட்டிகளோட சௌக்கியமாக இருக்கா, நமக்கு இன்னும் ஆகலையே அப்படிங்கிறதுலாம் ஒரு தாபம் இருக்கும், இயக்கம் இருக்கும். அதே மாதிரி ஸ்திரீகளுக்கெல்லாம் காலாகாலத்தில் எல்லாரும் கல்யாணம் ஆகலைன்னாலே அந்த மொராலிட்டியை தப்பி போகிறதுக்கு, நம்ம கெட்டு போகிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டுருது. அதனால தான் நமக்கு சாஸ்திரம் கிரகஸ்தாசிரமத்தை ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்கு, அதுவும் இந்த கலியில் ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்கு. அதனால் நம்ம ஒரு கெட்டு போகாத நேர் வழியில் இருக்கணும் அப்படின்னா, காலாகாலத்தில் கல்யாணம் பண்ணி குழந்தைகள் குட்டிகளோட சௌக்கியமாக இருந்தோம்னா நமக்கு கெட்டு போகிறதுக்கு சான்ஸ் இல்லாத போயிடுது, நம்ம வாழ்க்கை ஒரு நேர் வழியில் போயிடுறது. அதுக்காகவே சீக்கிரம் கல்யாணம் பண்ணும் கல்யாணம் பண்ணும் அப்படின்னு பெரியவா ரொம்ப ஆசைப்பட்டா, தியாபப்பட்டா, சமுதாயம் நன்னா இருக்கணுமேங்கிறதுக்காக தான். அதனால் இந்த வேதம் படித்தவாள்லாம் தங்களோட பொன் குழந்தைகள் கல்யாணம் பண்ண முடியாத இருக்கா, அந்த குழந்தைகள்லாம் இப்படி நிற்க முடியுமா இருக்கு, அதனால அவள் கெட்டு போகிறதுக்கு இன்னும் தப்பு தவறுக்கெல்லாம் ஏகப்பட்ட காரணம் ஏற்பட்டுருது. இதுக்கெல்லாம் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி, என்ன மாதம் மும்மாறி எதுக்கு பொழியறதுன்னர், மூணு மாறி மும்மாறி மும்மாறி அப்படிங்கிறோம் அது எதுக்குன்னர், பிராமணன் வேதம் படிக்கிறது வேதத்தை தனம் சொல்கிறதுக்காக ஒரு மழை பெய்யுறது, ராஜாக்கள்லாம் தர்மத்தோட நேர்மையோடு ஆட்சி பண்ணுறதுக்காக ஒரு மழை பெய்யுறது, பெண்கள்லாம் ஸ்திரீகள்லாம் கற்போட கற்பு நெறி தவறாத இருக்கிறதுக்காக ஒரு மழை பெய்யுறது. மாதம் மும்மாறிங்கிறது இவா மூணு பேரோட இந்த மூணு காரியத்துக்காக தான் மழை பெய்யுறது, அப்படி ஒரு முக்கியமான விஷயம். அதனால இவாளுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், அதுக்கு இந்த காசு பணத்தால் கல்யாணம் ஆகலன்னு நிற்கப்படாது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணால், கன்னிகாதான ட்ரஸ்ட் அப்படின்னு ஒன்று ஏற்படுத்த சொல்லி அந்த தத்தாஜியை தலைவராக வச்சுட்டு இன்னும் சில பேரெல்லாம் அதில் முக்கியமானவாள்லாம் சேர்த்து இந்த நுங்கம்பாக்கத்திலே கன்னிகாதான ட்ரஸ்ட் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்க சொன்னான். அதில் பணங்கள்லாம் சேர்த்து வச்சுட்டு எந்த வைதிகாளுக்கெல்லாம் அவளுக்கு குழந்தைகளுக்கு கல்யாணம்னா அவளுக்கு நகையாவோ பணமாவோ என்னவோ வேணுமோ உதவி பண்ணுமோ எல்லாம் பண்ணணும். அந்த கல்யாணம் அவளுக்கு சிரமம் இல்லாத சௌக்கியமாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணி கன்னிகாதான ட்ரஸ்ட்டு அப்படின்னு ஒன்று ஏற்பாடு பண்ண சொன்னால், அதில் பல பேருக்கு பிரயோஜனம் பண்ணியிருக்கா பிடிவா, பல பேர் அதில் பலன் அடைஞ்சிருக்கா. அப்படி அடைஞ்ச இடத்துல ஒத்தரோட நிகழ்ச்சியை பார்க்கலாம், அதே ரொம்ப மனசை உருக்குறாப்பில் இருக்கும். பெரியவா கலவைங்கிற இடத்துல இருந்தால், கலவையில் இருக்கிறதே ஒரு நாளைக்கு அமாவாசை, அமாவாசைக்கு ஸ்நானத்துக்கு பக்கத்தில் ஒரு ஓடை, அந்த ஓடையில் போய் ஸ்நானத்தை பண்ணிவிட்டு பக்கத்துலேயே உட்காந்துட்டு தர்பாசனத்தை போட்டு இவன் அனுஷ்டானங்கள்லாம் முடித்தா, மானசீக பூஜை எல்லாம் முடிக்கிறது, ஜனங்கள்லாம் தரிசனத்துக்கு வருவா, அவளுக்கு இவ வெளியில் உட்காந்து அனுஷ்டானம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணிருப்பா, வந்தவாளும் தரிசனம் பண்ணி போயின்னு இருப்பா. பெரியவா எல்லாத்தையும் முடிச்சுன்னு ஏந்திருக்கிறா, ஏந்திருக்கிறதே இந்த ஏகாம்பரம் பெரியவாளோட இந்த ஆசன ஆசனம் எல்லாத்தையும் எடுக்கணுமே, அப்படி எடுக்கலான்னா பெரியவா மேலே யாரோ புஷ்பத்தை போட்டிருக்கா, அது பண்ணியிருக்கா, அது பண்ணியிருக்கா. அந்த ஆசனத்தில் பார்த்தா ரெண்டு ஜோடி வளையல், தங்க வளையல் கிடக்கு. அதை யாரோ பக்தா பெரியவாளோடு புஷ்பத்தோடு பெரியவாளுக்கு அர்ப்பணம் பண்ணியிருக்கா. இவருக்கு வளையலை பார்த்தோன்னே தூக்கி ஏறி போட்டது. உடனே என்ன பண்ணினர்,
அங்க இருக்கிறவாள்கிட்ட சொன்னார், யாரோட வளையல்னு தெரியல, அதை எடுத்து நுடுங்க எடுத்து நுடுங்க அப்படின்னா ஒத்தரும் ஒன்றும் பதிலே சொல்லலை, ஒத்தரும் எடுத்துக்கல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவர் கையில் எடுத்து நுட்டிருந்த ரெண்டு ஜோடி வளையலையும் ஆசனத்தின்னு பெரியவாளோட பின்னால் போகிறார். பெரியவாள்கிட்ட சொன்னார், யார் போட்டிருக்கா என்னன்னு தெரியல, வளையல் இருக்குது அப்படின்னு. பெரியவாளும் ஒன்று கண்ணில் பிசாத இருந்துட்டா. அன்னைக்கு ராத்திரி என்ன பண்ணினா, இந்த தத்தாஜின்னு சொன்னேனே அவரோட புள்ள, அவர் குடும்பத்தோட பெரியவாள்கிட்ட தரிசனத்துக்கு வந்திருந்தார். தரிசனத்துக்கு வந்திருக்கிறதே பெரியவா சொல்றா, உங்கள் அப்பாவை வச்சு ஒரு கன்னியாதான ட்ரஸ்ட்டுன்னு ஒன்று ஆரம்பிச்சுது, அது பல வருஷம் பல பேருக்கு எல்லாம் நிறையா கைங்கரியெல்லாம் பண்ணித்து, அதுக்கப்புறம் இப்போ அதில் ஏதானும் பண்ணிட்டுருக்காளா என்னன்னு தெரியல, அதில் ஏதானும் இருக்கா பணங்காசு இருக்கா யாருக்கானும் ஒத்தாசை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டோன்னு அந்த தத்தாஜி புள்ள சொன்னார், இருக்குது, பெரியவா யாருக்கு சொல்கிறாலோ என்ன சொல்கிறானோ உடனே பண்ணலாம், அவசியம் பண்ணலாம், பெரியவா உத்தரவு பண்ணணும் அப்படின்னு. உடனே பெரியவா சொல்கிறா, இங்கே நாலு நாள் முன்னால் சின்ன காஞ்சிபுரத்துலேருந்து பாஷ்யா ஐயங்கார்னு ஒரு பக்தர் வந்திருந்தார், அவர் மடத்து வாத்தியார் அப்பா குட்டி சாஸ்திரிகளுக்கு தெரிஞ்சவர், அவர் அனுப்பிச்சார் அப்படின்ட்டு வந்தார், அவரோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறது ஏதானும் சகாயம் பண்ணும் ஒத்தாசை பண்ணணும்னு சொன்னார், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பாவம் அவர் நல்ல வேதாத்தியனம் பண்ணினவர், அதே மாதிரி வரதராஜ சுவாமி கோவிலில் பெருமாளுக்கு நித்தியம் பிரபந்தம் பாராயணம் பண்ணக்கூடியவர், அத்தியனம் பண்ணினவர், அவரோட பொண்ணுக்கு கல்யாணம்னு வந்து ஒத்தாசைன்னு கேட்டார், அதனால் நீ வந்திருக்க இன்னைக்கு வந்திருக்க, அதனால் உன்னால் முடிஞ்சதுன்னா அதுலேருந்து எதானும் சகாயம் பண்ணலான்னா அந்த பாஷ்யவையங்கார் எங்கே இருக்கான்னு கேளு, கேட்டு அவளை விசாரித்து இடத்த விசாரிச்சுன்னு அவளுக்கு போய் எதானும் ஒத்தாசை பண்ணு, என்ன வேணுமோ கொடு அப்படின்னு. இவர் தத்தாஜி பிள்ளை சொன்னார், அவசியம் பண்ணுறேன் விசாரிச்சுன்னு போகிறேன், பக்கத்துலேயே இந்த ஏகாம்பரம் இருக்காரு, அவர்கிட்ட சொன்னார், இந்த அப்பா குட்டி சாஸ்திரன் இந்த ஏகாம்பரத்தோட அப்பா தானே, அதனால் இவாளுக்கு அவளை பற்றி தெரிஞ்சிருக்கும், அட்ரஸ் வாங்கிக்கின்னு போகலாம் அப்படின்ட்டு. உடனே பிரிபாஷரா, கார்த்தால நாங்கள் உட்காந்து ஜபம் பண்ணிக்கிறது, யாரோ எங்க மேலே வளையல போட்டுட்டா, அதுவும் இந்த ஏகாம்பரத்துட்டு இருக்குது, அந்த ஒரு ஜோடி வளையலையும் வாங்கிக்கோ, அந்த வளையலையும் வாங்கி கொடுத்து நீ மேற்கொண்டு என்னென்ன கொடுக்க முடியுமோ அவளுக்கு ஒத்தாசை பண்ணு கைங்கரியம் பண்ணு அப்படின்னா. அவர் எடுத்துன்னு போய் கொடுத்தா அந்த பாஷ்யமெங்கார் எதிரே பார்க்கல, ரெண்டு நாள் முன்னால் நாலு நாள் முன்னால் பெரியவாள்கிட்ட போய் கேட்டர் பிரார்த்தனை பண்ணினர், ஆனால் பெரியவா அதுக்கு என்ன பதில் சொல்கிறது, பிசாத இருந்தால் என்ன பதில் சொல்லுவா, இப்படி தான் பதில் சொல்லுவா, காரியத்தில் தான் காமிப்பா பெரியவா, அந்த அனுகிரகங்கிறது முன்னால் வந்து நிற்கும் நமக்கு முன்னால். அவர் ரொம்ப உருகினர், பெரியவாளோட கருணையை நினச்சி உருகினர், ஏதோ பெரியவா ஏதானும் புடவையை கொடுப்பாளாக்கும் திருமங்கலையும் கொடுத்தாளாக்கும் ஏதானும் சகாயமாக சொல்பமாக பண்ணுவாளாக்கும்னா இப்படி ரெண்டு ஜோடி வளையல் இன்னும் என்னென்ன வேணுமோ பண்ணுறதுக்கு வந்து ஆள் காத்துருக்கார் அப்படியெல்லாம் கொடுத்தார். அப்படி பெரியவா காரணம் என்ன, அவர் வேதாத்தியனம் பண்ணியிருக்கார், பண்ணிட்டு தினமும் பெருமாளுக்கு திவ்ய பிரபந்தம் பாசுரம் பாராயணம் பண்ணுறார் அப்படின்னா அவரை கைவிட்டுற முடியுமா, அவர் பகவானுக்கு பண்ணுற கைங்கிறதுக்கு நாம் இப்படி பண்ணணுங்கிறதுக்காக பெரியவா பண்ணியிருக்கா. அதில் இந்த சம்பிரதாயத்தை சேர்ந்தவா, இந்த சம்பிரதாயத்தை சேர்ந்தவா, இந்த சித்தாந்தத்தை சேர்ந்தவா, இந்த மதத்தை சேர்ந்தவா, இது மாதிரி எந்த வித்தியாசமும் கிடையாது. அவாவா சுதர்மத்தில் அனுஷ்டானத்தோடு இருந்தால் அவளுக்கு ஒத்தாசை பண்ணணுங்கிறதுல பெரியவா இருந்தா. இப்படி பல பேருக்கு பண்ணியிருக்கா. ஒரு வைதிகர் வந்து பெரியவாள்கிட்ட அழற, திடீர்னு பொண்ணு கல்யாணம் நின்று போயிடும் போல இருக்குது, கல்யாணம் நின்று போயிடுத்துன்னா எங்கள் குடும்ப கௌரவமே ரொம்ப பாதிச்சிடும், அந்த குழந்தைய அப்புறம் நாளைக்கு ஒருத்தரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டா, பெரியவா தான் காப்பாற்றணும், பெரியவா நீ தான் முன்னாலேயே இந்த அனுகிரகம்லாம் வாங்கிட்டு போனேன், இப்போ திடீர்னு நிற்கணும்னா என்ன பண்ணுறது என்னால் அப்படின்னு. இல்லை பொண்ணு வீட்டில் புள்ள வீட்டில் சொல்கிறா, ஒரு கேரட்டில் வைரத்தோடு போட்டால் தான் கல்யாணம் மேற்கொண்டு நடக்கும்னு சொல்கிறா, நானும் வைதிகன் தர்பகிட்ட தூக்கின்னு வீடுவிடா போயின்னு, நான் எங்கே போவேன் வைரத்துக்கும் வைடூரத்துக்கும் எங்கே போவேன், ஒரு கேரட்டுக்கு எங்கே போவேன் அப்படின்னு. உடனே பெரியவா சொல்கிறா, ஏண்டா நீனே சொன்னீன்னா நானும் சன்னியாசி தண்டத்தை வச்சுன்னு உட்காந்துருக்கேன், நான் எங்கே போவேன் வைரத்துக்கு அப்படின்னு, எனக்கு தெரியல வேறு இடம் தெரியல கதி இல்லை, அதனால் பெரியவா தான் காப்பாற்றணும் அப்படின்னு. அந்த சமயத்தில் யாரோ தரிசனத்துக்கு வந்திருக்கா, ஒரு நல்ல பணக்கார ஸ்திரீ, அவள் பொண்கள் எல்லாருமா வந்திருக்கா. உடனே அவள்கிட்ட கேட்குறா, அந்த பொண்ணுகிட்ட கேட்டா, நீ காதில் போட்டுருக்கிய வைரத்தோட, ஆமாம் அப்படின்னு, எவ்வளவு அப்படின்னு, ஒரு கேரட் இருக்குமா இருக்கும் அப்படின்னு, அப்போ நீ ஒன்று பண்ணுறியா எனக்கு ஒன்று ஒத்தாசை பண்ணுறியா என்ன சொன்னேன், அந்த தோடை கைட்டி கொடுக்குறியான்னு. அவள் யோஜனையே பண்ணலை கொடுக்குறேன்ட்டா. உடனே பெரியவா சொல்கிறா, நான் கேட்டோன்னு கொடுக்குறேங்கிறியே, ஆற்றுல போய் உன்னோட புருஷனோ உங்கள் அப்பாவோ கேட்டாக்க, ஆற்றுல இருக்கவா கேட்டாக்க, என்ன பெரியவா கேட்டான் நீனும் வைரத்தோட கைட்டி கொடுத்துட்டு வந்துட்டியே அப்படின்னு ஒன்று கோச்சுண்டா என்ன பண்ணுவ அப்படின்னு. இல்லை கோச்சுக்க மாட்டா அப்படின்னா, அப்போ நீ என்ன பண்ணுவ காதுக்கு போட்டுக்கிறதுக்கு அப்படின்னா, இல்லை ஆற்றுல இன்னொரு தோடு இருக்குது போட்டுக்கலாம் அப்படின்னு. உடனே பெரியவா சொல்கிறா, இவர் பொண்ணுக்கு கல்யாணம் நின்று போயிடுங்கிறார், அப்படி கல்யாணம் நின்று போயிடுத்துனா அவள் குடும்பத்தில் பெரிய விபரீதமாயிடும், அதனால நீ இந்த தோடை அவளுக்கு கொடு, உன்னோட புண்ணியத்தில் அந்த குழந்தைக்கு கல்யாணமாகி க்ஷேமாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னான்.
அவளும் அந்த தோட பரிபூர்ணமாக ஆசையாக கொடுத்தா அவரும் வாங்கிட்டு போய் அந்த குழந்தை கல்யாணம் வச்சு விடுங்கணும். இது மாதிரிலாம் நினச்ச இடத்துல எங்கேயாவது நடக்குமா? பெரியவாச நிதியில் தான் நடக்கும். அப்படி யாருக்காக இருந்தாலும் அதுவும் இந்த வைதிகாலுக்கு இப்படி கைங்கரிய மன்றத்தில் பெரியவாளுக்கு அவ்வளவு சந்தோஷம். அப்படி இருக்கிற பெரியவா இந்த சிந்து பல்லக்கத்தை இன்னும் என்ன நடந்ததுங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். பெரியவா சரணம், இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி திருவாசக இன்னிசை, வழங்குபவர் ஸ்ரீ சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் அன்னை பத்து வேதமொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் வேதமொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னும் நாதப்பறையினர் நான் முகன்மாலுக்கும் நாதப்பறையினர் நான் முகன்மாலுக்கும் நாதரின் நாதனார் அன்னேயும் கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உள் நின்றுருக்குவர் அன்னேயும் உள் நின்றுருக்கே உலப்பிலானந்த கண்ணீர் தருவரால் அன்னேயும் ஆனந்த கண்ணீர் தருவரால் நிரம்ப அழகியர் நித்த மனாளர் நிரம்ப அழகியர் நித்த மனாளர் நிரம்ப அழகியர் சித்த திருப்பரால் அன்னே என்னும் சித்த திருப்பவர் தென்னன் பெரும் கூரை அத்தரான ஆடரப்பூனுடை தோல் பொடி பூசிற்று ஓர் வேடம் இருந்தவாறு அன்னேயும் வேடம் இருந்தவா கண்டு கண்டு என் உள்ளம் வாடும் இது என்னே அன்னேயும் நீண்ட கரத்தர் நெறிதரு குஞ்சியர் நீண்ட கரத்தர் நெறிதரு குஞ்சியர் ஆண்டினன் நாடரால் அன்னேயும் பாண்டினன் நாடரால் அன்னேயும் பாண்டினன் நாடர் பாண்டினாடர் பரந்தழு சிந்தையை பாண்டினாடர் பரந்தழு சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் ஆண்டன்பு செய்வரால் அன்னேயன் உன்னற்கரிய சீ உத்தர மங்க உன்னற்கு அரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவதென் நெஞ்சில் அன்னேயும் மன்னுவதென் நெஞ்சில் மாலையன் காண்கிலார் மன்னுவது என் நெஞ்சில் மால் அயன் காண்கிலார் என்ன அதிசயம் என்ன அதிசயம் அன்னேயும் வெள்ளை கலிங்கத்தர்
பெண் திரு முண்டத்தர் பள்ளி குப்பாயத்தர் அன்னே என்னும் பள்ளி குப்பாயத்தர் பாய்வரி மேற்கொண்டு என் உள்ளம் கவருவரால் அன்னே என் தாளி அருகினர் சந்தன சாந்தினர் ஆளம்மையாழ்வரால் அன்னேயும் ஆளம்மையாளும் அடிகளார்த்தம் கையில் தாளம் இருந்தவாறு தாளம் இருந்தவாறு அன்னேயும் தையலோர் பங்கினர் தாபத வேடத்தர் தையல் ஓர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னே என்னும் ஐயம் புகுந்தவர் போதலும் என் உள்ளம் நையும் இது என்னே தையலோர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னே என்னும் ஐயம் புகுந்தவர் போதலும் என் உள்ளம் நையும் இது என்னே அன்னே என்னும் கொன்றை மதியமும் கூவிளமத்தமும் துன்றிய சென்னியல் அன்னே என்னும் குன்றை மதியமும் கூவிளமத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னும் துன்றிய சென்னியில் மத்தம் உள்மத்தமே திருச்சிற்றம்பலம். பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகளின் நிறைவாக திருப்பொன்னூசல் வழங்குபவர் சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் திருப்பொன்னூசல் மூன்றங்கிலங்கு நயனத்தன் மூவாத வாழ்ந்தங்கு தேவர்களும் காணாமலர் அடிகள் தேன் தங்கு தித்தித்து அமுதூரி தான் கழிந்தங்கு ஊந்தங்கு நின்றூருக்கும் உத்தர கோசமங்கே போந்தங்கு இடை மருது பாடி குலமஞ்சை போந்தங்கு அனநடையீர் பொன்னூசலாடாமோ போன்றங்கு அனநடையீர் பொன்னூசலாடாமோ திருச்சிற்றம்பலம். கஞ்சிவய காமாச்சி தங்குழங்காய் சங்கரே
குரு சந்திரசேகர பெரியவாசரணம். பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு நாளை காலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவாசரணம்.